இபிஐயின் மாதுருலகம் சேனல். இன்னைக்கு நம்ம சளிக்கட்டு, இருமல், தும்மல், ஜலதோஷத்துக்கான பாட்டி வைத்தியம் என்னன்னு பார்க்க போகிறோம். எனக்கு அதிகமாக சளிக்கட்டு, இருமல், தும்மல், ஜலதோஷம் இருந்துச்சு. நான் இந்த பாலை குடித்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சி, எனக்கு குணமாயிடுச்சு. அதனால இந்த ரெசிபியை உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் குடிச்சு நீங்களும் நல்ல பலன் அடையலாம். இந்த பால் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். 1/2 கப்பு பால் எடுத்துக்கோங்க, 1/2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கோங்க, மிளகுத்தூள், 4 பிஞ்ச் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பனங்கல்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனஞ்சக்கரை எடுத்துக்கோங்க. 2 பெரிய பல் பூண்டு தோல் உரிச்சு துருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றுங்க, அதில் நீங்கள் துருவி வச்சுருக்க பூண்டை போடுங்க. பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், நீங்கள் எடுத்து வச்சுருக்க சர்க்கரை 3ஐயும் நீங்கள் அதில் ஊற்றி 2 தடவை கலக்கிட்டு அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போ நீங்கள் பாலை ஆற்றிட்டு நீங்கள் இந்த பாலை நீங்கள் குடிக்கலாம். இதை நீங்கள் வந்து வடிகட்டக்கூடாது, ஃபில்டர் பண்ணக்கூடாது. இந்த பாலோட ஹெல்த் பெனிஃபிட், உங்கள் உடம்புக்கு இந்த பால் எவ்வளோ நலன் சேர்க்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒற்றை தலைவலியை இந்த பால் குணப்படுத்தும். சளிக்கட்டு, இருமல், தும்மல், ஜலதோஷம் எல்லாத்துக்கும் இந்த பால் வந்து நல்ல மருந்து. உங்களுக்கு மூச்சு விட முடியல அப்படின்னு இருக்கும்போதும் இந்த பால் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும், நல்ல தூக்கம் கொடுக்கும். நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 6 பலன் கிடைக்கும். சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. குடிச்சு பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த பால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு டிப்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலில் நீங்கள் பூண்டு போட்டு பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் அமர்த்தினதுக்கப்புறம் பாருங்கள், பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக பாலில் இறங்கியிருக்கணும், பூண்டோட பச்சை வாசனை போயிருக்கணும், பூண்டு நல்லா வெந்திருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இதுக்கு சர்க்கரை எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க. அது சேர்த்திங்கன்னா இதோட மருத்துவ குணம் எல்லாம் அடிபட்டு போயிடும். இந்த பால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவே இருக்கும். நீங்கள் இந்த பாலை நீங்கள் குடிச்சு பாருங்கள். இது போல் மேலும் பல சுவையான பயனுள்ள தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் இபிஐயின் மாதர் உலகத்தோடு. நன்றி.